ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் வந்துச்சு. ரொம்ப லேட் டெலிவரி. என்ன ஆர்டர் போட்டிருந்தோம் அப்படின்னா, பிக்கி பேங்க் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். பிங்க் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் ஆர்டர் போட்டிருந்தோம். நல்லாவே இருந்துச்சு, பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கு வந்து குட்டி உண்டியல், குட்டி சாவிலாம் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.